ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு விகேஸ் கேமிங் சேனல். இந்த வீடியோ ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன் நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோன்லி வோல்ஃப் மேட்ச் தான் ஆட போகிறோம் நம்ம இப்போது. ஏன்னா நம்ம யாருனே தெரியாது, சரின்னு சொல்லிட்டு மேட்ச் ஆடலாம், வீடியோ போட்டுருனால அடிச்சு ஆடலான்னு சொல்லிட்டு அதனால் மேட்ச் போடுறேன். நான் கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு எதுக்காக போடலான்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சேனலில் யூடியூப்பில் வச்சு சேனல் வீடியோ போடுறதுக்காக கொஞ்சம் மைக்கெலாம் வாங்குறதா இருந்துச்சு. இந்த மைக்கெலாம் இப்போ வாங்கியாச்சு. ஃபோனும் இப்போ வந்துருச்சு. முன்னாடி நம்ம டேப்லெட்ஸ் எடுத்துருந்தோம், இப்போ வாங்க முடியல. இப்போ ஒரு ஃபோன் புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். அவ்வளோ பெரிய ஃபோனும் கிடையாது, சாம்சங் M1 ஃபோன், 3GB ரேம் போதும் அது. சரி, ஓகே. ஃபஸ்ட் மேட்ச் எப்படியோ பேசுகிற கேப்பில் எப்படியோ முடிச்சாச்சு. சரி, சுற்றுறா மாதிரி இருக்குது அப்படியே அந்த இது பார்த்துருக்கலாம். சரி வாங்க போகலாம். நான் பாட்டுக்கு டீசெண்டாக ஆடிட்டுருந்தேன். சரி, டீசெண்டாக ஆடலாமே, அமௌண்ட்டில் எதுவும் போட வேணாம்னு சொல்லிவிட்டு, சரி இப்போ வந்து அவன் என்ன பண்ண தெரியல அப்படின்னு இருந்துட்டு ஹெட் அடிச்சிட்டோம் சும்மா. சரி, எதுக்கு தேவையில்ல ஒரு கில்லு பண்ணணும்னு சொல்லிட்டு ஹெட் அடிச்சாச்சு. சரி, ஓகே. இப்போ நம்ம கன் சூஸ் பண்ணது எம்பிட்டானோ, சரி டஸ்டிங்கில் எடுத்துகிட்டு போகலாம்னு சொல்லிட்டு போனேன். சரின்னு சொல்லிவிட்டு டீசெண்டாக ஆடலாம், அமௌண்ட்லாம் போட மாட்டேன்னு சொல்லலாம் போகலான்னு நினச்சேன். பட் இருந்தாலும் நம்மளை உசுப்பேற்றி விட்ருவான், எமௌண்ட்டு போடுறேன்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணுறது, நம்மள எமௌண்ட்டு போடுறான். அவனே தான் வந்து பிரச்சனையை வேலை கொடுத்து வாங்கினான். பாருங்களேன், அவன் அடிச்சுட்டு போயிடுவானா, நான் க்ளோவல் போட்டுருவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒழுங்காக நின்றுக்கலாம். அவன் எந்த சைடு இருக்கான்னு நான் பார்த்துட்டேன் நான். பட் இருந்தாலும் என்ன பண்ணுவேன்னா, அடிக்கலான்னு சொல்லிட்டு போவேன், கரெக்டாக க்ளோவல் போடுறதுக்கு அடித்து முடிச்சிடுவான் அவன். இப்போ பாருங்களேன், வாண்டேரிச்சு எனக்கு அந்த மேட்ச்சு. இப்போ அடுத்த மேட்ச்சுக்கான அதுக்கான ரிப்ளையை மட்டும் பாருங்களேன். எனக்கு செம்ம வெறி ஏறிச்சு. எனக்கு அந்த வெறியோடவே ஃபுல் மேட்ச் ஆனேன் நான். எனக்கு இப்போது பாருங்களேன், நான் பார்த்துட்ருப்பான் அவன் எங்கே இருப்பான்னு சொல்லிட்டு. எங்கேயோ சுற்றிட்டே இருப்பான் அவன். கடைசியில் பார்த்தா அவன் மண்டை ஒன்று தெரியும் பாருங்க, குதிச்சுட்டு வரானா. இப்போ பாருங்களேன், பைபிளில் காலி. நம்ம ஒரு ரிப்ளை கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா, அவன் ரிப்ளை கொடுத்துறோம், நம்ம ரிப்ளை கொடுக்கணும். இனிமேட் நம்ம ஒரு மேட்ச் கூட தோக்க மாட்டோம். நீங்களே பாருங்கள் எப்படி வர்றேன்னு சொல்லிட்டு. கேம் பிளே வந்து கொஞ்சம் கம்மி, வீடியோ ரொம்ப சின்னதாக தான் போகும். பட் நான் நெக்ஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் பெட்டராக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வந்து இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது டைம் 10:30 ஆகிடுச்சு. 10:30 அப்போது வீடியோ இவ்வளோ பெருசாலாம் கொடுக்க முடியாது. அதனால தான் இப்போலாம் அந்த இனிமேட் இந்த 2 மேட்ச் அந்த ஹெட்லாம் வராது. லாஸ்ட் மேட்ச் இந்த மேட்ச் ஃபேமஸ் வச்சு ஒரு 99 மட்டும் போவோம். அதுக்காக எதுவும் போகாது. அதுக்கு மேலே அவனே காலிடுவான் டீசெண்டாக. குளோவால் இங்கே அவனுக்கு போட சொன்னால் எனக்கு தூக்கி போடுறான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே. லாஸ்ட் மேட்ச்சு. ஓகே, நாளைக்கு வந்து கண்டிப்பாக வீடியோ வந்துடும். டைமிங்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து எனக்கு ஸ்கூல்லாம் இருக்குது, இது பண்ணணும். இப்போது எக்ஸாம்ஸ்லாம் இப்போ தான் எனக்கு முடிஞ்சிருக்கு. அதனால் வந்து நான் எப்போ போடுறேனோ டைமிங் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா நான் அப்போ கூட நினைக்க தெரியாது. எடிட் பண்ணி ஃபுல்லாக வீடியோஸ்லாம் போடணும். ஓகே, இந்த லாஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக ஹெச்பி குறைச்சிடுவாங்க கைஸ். இது பாருங்களேன், எவ்வளோ ஹெச்பி பாருங்களேன். நான் என்ன பண்ணுவேன் பாருங்கள், கடைசியில் 2 ஹெட் அவ்வளோதான் காலி. சரி, சூப்பரே, இந்த வீடியோ முடிச்சாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு அப்டேட் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். super. Okay friends, bye.